வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவில் இன்ஜினியருக்கு ஜாபு. ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது சிவில் இன்ஜினியருக்கான துபாயில். துபாயில் பிஇ இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 1 to 2 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறதும் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபு துபாயில் பிஇ அல்லது டிப்ளமா முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 3 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மஸ்ட்டாக கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இதில் மென்ஷன் பண்ணல, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சீனியர் சிவில் இன்ஜினியருக்கு. ஜாபு துபாயில் பிஇ அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். G+12 லைசன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் 2 மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் மெயில் பண்ணி பாருங்கள். ஜாபு ப்ராஜெக்ட் மேனேஜரு, சிவில் ப்ராஜெக்ட் மேனேஜரு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 5 years கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஜாபு சிவில் இன்ஜினியருக்கான ஜாபு லொக்கேஷனு துபாயில். பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கு, கான்டாக்ட் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கு. இது இன்டர்நேஷ்னல் கம்பெனி, அதனால் இன்டர்நேஷ்னல் ஃபோன் நம்பர் இருக்குது. இதில் செக் பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் இன்ஜினியருக்கான போஸ்டிங்கு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். டிப்ளமாவும் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி மென்ஷன் பண்ணல, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதுக்கு கான்டாக்ட் நம்பர் பண்ணி பாருங்கள். லேண்ட்லைன் நம்பரு. ஜாபு சிவில் இன்ஜினியருக்கான ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி 5 to 6,000 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 2 to 3 years கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கம்பெனி பேர் குளோபல் கான்ட்ராக்டிங் கம்பெனி. ஜாபு சிவில் இன்ஜினியருக்கான ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 3 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் ஃபோர்மேனு. ஜாபு துபாயில். ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 1 to 2 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ஃபோன் நம்பரும் இருக்குது. இதில் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இந்த ரெக்குயர்மெண்ட்டு அர்ஜெண்ட்டான ரெக்குயர்மெண்ட்டு. அடுத்த ஜாபு கேம்ப் இன்சார்ஜு. ஜாபு துபாயில். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 5 years ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேம்பாஸாக. கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இது அர்ஜெண்ட்டாக இந்த ரெக்குயர்மெண்ட் தேவைப்படுது. இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.